பள்ளமாக்குறீங்க ப்ரோ, பள்ளமாக்குறீங்க. ஸ்ட்ரைட்டா போங்க ப்ரோ. ஹலோ கைஸ், this is Chennai and welcome back to the channel. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆசை தட் பீச்சில் போயிட்டு டர்ட் பைக் ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்போனா நம்ம கோகர்னா போயிருந்தோம், உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் பூனியெல்லாம் பார்த்தீங்கன்னா கோகர்னா போயிருந்தோம்ல. அப்போ பீச்சில் நம்ம எக்ஸ்பல்ஸ் ஓட்டியிருந்தோம். அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆசையாக இருந்தது. ஐயோ, இந்த இடத்துல ஒரு ப்ராப்பரான ஒரு டர்ட் பைக் எடுத்துகிட்டு ஓட்டினா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசையை தான் இன்றைக்கி நிறைவேற்றிக்க போகிறோம். ஊருக்கு போகிறதுக்கு இந்த வாட்டி எத்தனை நாள் இருக்குது அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல கைஸ். ஏன்னா போன வாட்டி அந்த மாதிரி தான் சொல்லி கடைசி நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சொதப்பிடுச்சு. ஸோ இந்த வாட்டி எத்தனை நாள் இருக்குது என்ன இதெல்லாம் சொல்ல விரும்பல. ஸோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த ஒரு ஆசையை நிறைவேற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈஸியாக போகிறோம். நம்மளுடைய கோஸ்ட்டை எடுத்துக்கிட்டு கோஸ்ட்டை தூக்கி isuzu லோட் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துகிட்டு கிளம்புறோம். ஏர்லி மார்னிங் போய் ரைட் பண்ணணும்னு நினச்சேன். பட் நம்ம தான் ஏஞ்சிக்கிற டைம் தெரியும்ல, தூங்குறதே ஏர்லி மார்னிங் 5 மணிக்கு, ஏஞ்சிக்கிறது ஒரு 12 மணிக்கு. ஸோ டைம் பார்த்தீங்கன்னா இப்போது ஆஃப்டர்நூன் ஈவினிங் 3 மணி ஆக போகுது. அண்ட் ஒரு 4:30 5 o'clockலாம் அங்கே ரீச் ஆகிடுவோம். ½ hour 1 hour ஜாலியாக பார்த்தீங்கன்னா பீச்சில் ஓட்டிட்டு பக்கத்தில் ஒரு கோ கார்ட் இருக்குது. கோ கார்ட் ஓப்பனில் இருக்குமான்னு சொல்லிட்டு தெரியல. 6 மணிக்கு மேலே இருந்துச்சுன்னா கோ கார்ட் போய் ஓட்டுவோம், இல்லைனா பார்த்தீங்கன்னா ரிட்டன் வந்துடுவோம். அதான் இப்போதைக்கு பிளான். ஸோ ஆகாஷ் ப்ரோ எல்லாருமே நம்ம டீம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்காங்க. வந்ததுக்கப்புறம் பைக்கை லோட் பண்ணிட்டு நம்ம கிளம்ப வேண்டியது தான். லெட்ஸ் கோ அண்ட் வெல்கம் பேக் டு த சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் நோட்டிஃபிகேஷன் மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்ஸ்டாகிராம், டெலிகிராம் எல்லாத்தையும் போய் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, டர்ட் பைக்கை பார்த்தீங்கன்னா கோஸ்ட்டை லோட் பண்ணுறதுக்கு பெருசாக எஃபர்ட்லாம் தரல. ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபியூல் போட்டுருக்கோம். 500 ரூபாய்க்குள்ளே ஃபுல்லாக ரொம்ப இது. இங்கே பாருங்க, ஃபுல்லாக நம்ம வர நேரம் பார்த்து எவ்வளோ போலீஸு பாதுகாப்பு நமக்காக. ஸோ வந்துட்டோம் கோவளம் கிட்ட. இது உள்ள போனோம்னா கோவளம் பீச்சு. ஸோ இங்கே தான் ஒரு இடத்துல லிஃப்ட்டு இறங்கும். நான் ஒரு வாட்டி நம்ம மோட்டியில் போயிருந்தேன், அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு ஸ்பாட்டுக்கு தான் போக போகிறோம். அது சூப்பராக இருந்தது அந்த ஒரு ஸ்பாட்டு. பார்ப்போம், கரெக்டாக கண்டுபிடிக்க முடியுமான்னு தெரியல, பட்டு பார்த்துக்கலாம். இங்கே பக்கத்தில் தான் வரும், கொஞ்சம் தூரத்தில். ஆக்சுவலாக இந்த லொக்கேஷன் கிடையாது நம்ம ஃபஸ்ட்டு போனது. பட் இருந்தாலும் ஏதோ ஒன்று சந்துக்குள்ளே போனால், என்ன சந்துக்குள்ளே போனால் இல்லை, பீச் ரோடு தான் வரப்போகுது. பீச்சில் தான் ஓட்ட போகிறோம். உள்ளே ஆச்சு திரும்பியாச்சு. ஆனால் இங்கே ரொம்ப நிறைய மரமாக இருக்குது. மரமாக சுடுகாடு. அப்படியே இங்கே நிப்பாட்டுங்க, 4-wheel டிரைவ் போட்டுறேன். நான் ஓட்டவா? இங்கே இறக்கலாம், ஆஃப் பண்ணுங்க. ஓகே கைஸ், இங்கேயே பார்த்தீங்கன்னா இறங்கி நான் இங்கேருந்து ரைட் பண்ண ஆரம்பிச்சிட போகிறேன். அவங்க காரில் ஓட்டிட்டு வரட்டும். தாராவை ஸ்டார்ட் பண்ணி தாரான்ற மாதிரி தாரா ஞாபகமாக இருக்குது. கோஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓம் நம சிவாய. செமையா சைடு அது கார் வருமா தெரியாதுங்களா? ஏமா கைஸ், இந்த இடம் ரொம்ப இதுவாக இருக்குது கைஸ். இங்கே பாருங்க, ஆஹா ரொம்ப நேரவாக இருக்குது.
செம்மையாக இருக்குது. அது வரைக்கும் போய்ட்டு நாங்கள் மீன் பிடிச்சிருந்தாங்க. சரி அவங்கள எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படியே விட்டுன்னு போட்டு வந்துட்டேன். ஏன் இங்கேயே திருப்பிட்டீங்க? இல்லை டைட்டாக தான் இருக்குது மண். அப்போ வேணாம், முக்குதுனா வேணாம். ஆனால் இது வரைக்கும் நான் isuzu வந்து பார்த்தீங்கன்னா இறக்குனதே கிடையாது. அவங்க மேலே மண் அடிச்சிடக்கூடாது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து தும்பி நிறைய சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. வேற நாள் இப்படியே போயிட்டே இருக்கலாம் போல இருக்கிறேன் ஜாலியாக எவ்வளோ தூரம். ஆனால் பப்ளிக் நிறைய இருக்கிறதுக்கு நம்ம வந்து போகக்கூடாது. ஏன்னா அது நம்மளுக்கும் ரிஸ்க்கு, அவங்களுக்கும் ரிஸ்க்கு. பின்னாடி மண்ணை மாதிரி அடிச்சுன்னு இருக்கு. ஃபுல்லாக தும்பிக்கை தான் அதிகம். அல்டிமேட் கைஸ். கொஞ்ச நேரம் போட்டோஸு ரீல்ஸ்லாம் எடுத்துட்டு வீலிலாம் ஆகாது ப்ரோ. ஆஹா, ஏன்னா இதுக்கே டயர் வந்து ரொம்ப புதஞ்சி எடுக்கிற மாதிரி தான் இருக்குது ஃபீலு. ஆனால் செமையாக இருக்குது. ஓகே கைஸ், இப்போ isuzuல நின்று நம்மளுக்கு ரீல்ஸ் எடுக்க போகிறாங்க. இன்ஸ்டாகிராம் போய் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்படி வருதுன்னு பார்த்து ஸ்டார்ட். பாருங்க எப்படி போகுதுன்னு, வேற லெவலில். அது மேலே வரேன். அம்மா எவ்வளோ பெரிய கட்டை, சைடில் பார்க்கவே இல்லை. பாப்பா இன்னும் அழகா இருக்கு பாருங்க. ஃபாரின்ல தான் இந்த ஒரு வீடியோஸாக எடுத்துருப்பாங்க.
டர்ட் பைக்கும் இசுசுவும் வேற லெவலில் பட்டை கிளப்புது. ட்ரிஃப்ட் அடிக்கிறேன். ஓ மண்ணில் வந்து ட்ரிஃப்ட் அடிக்காதீங்க, மாட்டிக்குவோம் டயரு. ஆஹா, ஏதோ ஒரு கோளாறு ஆக போகுது எனக்கு என்னமோ தோணுது. திருப்பிட்டாங்கன்னா ஓகே. என்னாச்சு? உங்களை யாரும் வந்து ட்ரிஃப்ட் அடிக்க சொன்னா? ஓ வீலை சுத்தாதீங்க, வீலை சுத்தாதீங்க, இருங்க நான் வரேன், இருங்க. அவ்வளோ ரிவர்ஸ் வாங்க. இப்போ ஏற்றுங்க, இப்போ முன்னாடி ஏற்றுங்க. சரி ரிவர்ஸ் வாங்க, ரிவர்ஸ் வாங்க. பள்ளம் பார்க்குறீங்க ப்ரோ, பள்ளம் பார்க்குறீங்க. ஸ்ட்ரைட்டாக போங்க, ஸ்ட்ரைட்டாக போங்க ப்ரோ. ஸ்டேரிங் திருப்பாதீங்க, ஸ்ட்ரைட்டாக போங்க. ப்ரோ ரிவர்ஸில் போயிருந்தீங்களா? ஆமாம் ப்ரோ, அப்படியே ரிவர்ஸ் கீரை போட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக உள்ள ஸ்ட்ரைட்டாக போயிடுங்க. அப்படியே ஸ்டெடியாகவே போங்களேன். ரிவர்ஸ் போல ஏறுது ஏறுது. நான் இங்கே வா, இதை புரியுது. ஓகே கைஸ், ஒரு வழியாக எடுத்தாச்சு வெளியே வண்டியை. ஆக்சுவலாக அப்பா நான் நினச்சினே இருந்தேன், என்னன்னா அப்படி திருப்பவே கூடாது, ஸ்பீடாக வந்துட்டு மண்ணில் மட்டும் இந்த மாதிரி, அதுவும் பீச் மண்ணில் கண்டிப்பாக மாட்டிக்கும். இதை பாருங்க, கட்டை கட்டெலாம் ஏதோ போட்டு எப்படி எவ்வளோ மாட்டிக்குது பார்த்தீங்களா? ஒரு வழியாக எடுத்தாச்சு. அதனால் யூட்டெல்லாம் போடானா ஸ்ட்ரைட்டாக வாங்க, அங்கே போய் ஏறிக்கலாம் நினச்சி. isuzu எப்படி வச்சிருக்காரு சாவையா. சேஃப் ஜோனுக்கு வந்தாச்சு. ஒரு எனக்கு இப்பதான் நீ போய் உயிரே வருது. அப்பா சேஃப் ஜோனுக்கு வந்தாச்சுடா சாமீர். வேற லெவலு. எடுக்க நான் இன்னைக்கு எடுக்க முடியாதுன்னு நினைச்சேன் வண்டியை. ஆமா, ஆக்சுவலா கீழே ஹைட்ன்றதுனால நமக்கு மாட்டல, பெரிய டயர்ஸ் வேற. ஆக்சுவலா எப்பவுமே ப்ரோ அந்த மாதிரி வந்து ஸ்பீடா மட்டும் வந்து திருப்பிடவே கூடாது. டயர் அப்படியே ஜாம் ஆகி கவுந்துரும் காரு. மண்ணும் கடல் மண்ணும் நீங்க இதுல ரெக்கார்ட்ல இருக்கு, நீங்க எப்படி வந்து திருப்பிடிக்காரு. அதெல்லாம் வீடியோலயே சொல்றேன், ஏதோ ஒரு சம்பவம் இருக்கு கன்ஃபார்மா இன்னைக்கு அப்படின்னு. புல்லு மேல வேற லெவல்ல இருக்கு ப்ரோ. இன்னும் அசால்ட்டா போயிட்டு இருக்கு. செகண்ட் கியர் போடுங்க ப்ரோ. கைஸ் மண்ணில் ஓட்டுற மாதிரியே இல்லை. இதை பாருங்க எப்படி.
திருப்பும் போது எப்படி ஆகுதுன்னு. செம்மையா இருக்கு ப்ரோ. அதுதான் நானும் சொல்றேன், பயங்கரமா இருக்கு. நாய் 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 வேற லெவல் செம்மையான ஒரு என்ஜாய்மெண்ட் இன்னைக்கு. நீ சரியில்லை ப்ரோ, நீ நாளைக்கு ஆக மாட்டேன், நீங்க சரிப்பட்டு வர மாட்டீங்க. நான் போயிட்டு டர்ட் பைக்ல போயிட்டு போட்டோஸ் எடுக்க போறேன். ஓகே கைஸ், கிளம்ப வேண்டிய நேரம் வந்து விட்டது. எல்லாரும் கொடியெல்லாம் மாட்டிக்குது டயரில். இங்கே வரேன். அங்க செம்ம ஜம்பு கோப்ரோ பயங்கரம். எனக்கு முன்னாடி தான் ஜம்ப் அடிக்குது காரு. இப்படி போய் இப்படி தூக்கி இப்படி போறது. வேற லெவல் ஃபன், அல்டிமேட். ஓகே, காத்தறிக்கி விட்டுருங்க ப்ரோ. அப்படியே இப்படி காத்தறிக்கி விட்டுலாம். ரெண்டு வயலையும் காற்று இறக்கி விட்டு மேலே ஏற்றி ரெண்டு தான் செம்ம ஃபன்னு இன்னைக்கெல்லாம். எல்லா வேலையும் எதுவும் தர்ம சங்கடகரமான நிலைமை எதுவும் வரல. தர்ம சங்கடமான நிலைமை ஹைட் ஆகிட்டா ரோட்டில் நமக்கு இது இருக்கா, ஸ்டெபிலிட்டி இருக்காது ப்ரோ. காட் ரோட்லலாம் ஓட்டும் போது நான் அன்றைக்கி எப்படி கார்னரிங் பண்ணேன் காட் ரோட்டில், அதெல்லாம் வரவே வராது. அடுத்துக்கு ப்ரோ அவ்வளோதான் அவ்வளோதான். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா சரியான ஒரு வேற லெவல் என்ஜாய்மெண்ட்டு, நெக்ஸ்ட் லெவல் என்ஜாய்மெண்ட்டு. எப்படி இருந்தது ப்ரோ? ஏன்னா இவர் தான் பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருக்காரு இசுசுவில். நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டர்ட் பைக் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது நம்ம வந்து பீச்சில் ஓட்டுறதுக்கு. நீ ஓட்டினீங்க எப்படி இருந்தது? அந்த சைடு லெஃப்ட் ரைட்டுன்னு போகுது அப்படி தான் கைஸ் போகுது ஆக்சுவலாக. ஆனால் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் அந்த கண்ட்ரோல் வந்துருச்சுன்னா போதும். இங்கேயே யூட்டன் போட்டுருங்க ப்ரோ. ஏன்னா ஒரு டீ கடையில் நிப்பாட்டி டீ குடிச்சிட்டு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கிளம்ப போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக டர்ட் பைக் வாங்கினதுலேருந்து யோசிச்சுட்டே இருந்தேன். ஃபைனலி இன்றைக்கி பண்ணிட்டேன். இன்னொரு ஒரு ஆசையும் இருக்குது, தட் நம்ம மெரினாவில் ஆரம்பித்து மகாபலிபுரம் வரைக்கும் பீச்லேயே ஓட்டின்னு போகணுன்னு பார்க்குறாரு. ஐயோ செத்த மூலம் இருக்க நம்ம அப்படின்ட்டு. ஒன்றும் பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க ப்ரோ, போலீஸ் இருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நடக்கும். இன்றைக்கி இல்லைனாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் நடக்கும். ஆல்ரெடி நாங்கள் பண்ணியிருக்கோம், காரில் பண்ணியிருக்கோம், ஆனால் பைக்கில் பண்ணல. ஸோ பட் ஆனால் கார்லன்றேன் பைக்கில் ஒரு வாட்டி டர்ட் பைக்கில் ஒரு வாட்டி கண்டிப்பாக பண்ணுவோம். இன்றைக்கி என்ன தெரியல, பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ப்ரொடெக்ஷனு. என்ன ஆச்சு இன்றைக்கி? எதனா வந்து பிரச்சனையா என்னன்னு சொல்லிட்டு தெரியலையே. ஓகே கைஸ், நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஆஸ் யூசுவல் ஜஸ்ட் ஈட் ஸ்லீப் ரைட் அண்ட் ரிப்பீட் தட் அகைன் கைஸ். சேனலுக்கு புதுசாக வந்து சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நோட்டிஃபிகேஷன் மட்டும் கிளிக் பண்ணுறேங்க. டாடா பை பை கைஸ். செம்ம மழை அடிச்சுக்கிட்டு இருக்கு. கரெக்டாக கிளம்பணும், எங்கள் நேரம் பாருங்கள். சரியான டைமில் கிளம்பிட்டோம் நாங்கள். மழை பிரித்து மேயுது.